திண்டுக்கல்ல இருக்கிற ஃபேமஸான 3 பிரியாணி பிராண்ட் ரேணு பிரியாணி ஒரு இடத்துல இருக்காங்க. இந்த பொன்றான் பிரியாணிங்கிறவங்க திண்டுக்கல்ல 3 பிரான்ச் வச்சிருக்காங்க, சேலத்துல ஒரு பிரான்ச் வச்சிருக்காங்க. தலப்பாக்கட்டி உலகம் முழுக்க இருக்காங்க. ஒரே தொழில், ஒரே ஊர்க்காரங்க, ஒரே குவாலிட்டியில செய்யறவங்க. அடைந்த உயரங்கள் வெவ்வேறு, காரணம் வேற எதுவும் இல்ல, இலக்குகள் வேறு வேறு. இலக்குகள் எவ்வளவு பெருசா இருக்கோ அவ்வளவு தூரம் நீங்க உயரத்தை அடைவீங்க.